கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் வருக அப்படின்னு வணக்கங்கள் கூறி வரவேற்கிறேன். பிரேயர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्यता देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா மாதாஜி? கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிவோட்டீஸ், நீங்க உங்களுடைய சிஸ்டத்தை வந்து மியூட்ல வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 8, அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல். இந்த சாப்டர்ல பகவான் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவாக பார்க்கலாம். நேத்து சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இதுலயே வருது. நேத்து எனக்கு சின்ன நெட்வொர்க் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால கண்டினியூ பண்ண முடியல. ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். அத்தியாயம் 7 சுருக்கம். நேத்து பார்த்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. ஸோ கிருஷ்ணர் வந்து என்னென்ன, அவருடைய திறமைகள் என்ன, திறன்கள் என்ன, அவருடைய ஆப்புலன்சஸ் எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல்கள், அவருக்கு என்னென்ன ஆற்றல்கள் இருக்கிறது, அவர் ஒரு சின்ன பார்வையிலேயே வந்து இந்த படைப்பு அத்தனையுமே வந்து அவர்னால படைத்து விட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரிடம் எவ்வாறு சரணடைய வேண்டும், மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே அப்படின்னா சரணடைதல், எந்த மாதிரி சரணடைதல் வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். டெமிகாட்ஸ்னுடைய வழிபாடுகள் வந்து அப்படின்னா என்ன, அவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள், அவர்களிடம் சென்று நாம் பெறும் பலன்கள் நிலையானவையா நிலையற்றவையா, அவர்களுக்கு அந்த சக்தி எங்கிருந்து வந்தது, மயைவ விகிதான் கி தான்.
சோ அது வந்து பகவான் கிட்ட இருந்தே வந்து அவர்கள் வந்து சக்தி பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும், பகவான் கிட்ட அவரை வழிபட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குகிறவர்கள் கூட பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்த்தோம். இந்த அத்தியாயம் இன்னைக்கு போற அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து பகவான் கிட்ட வந்து 8 கேள்விகள் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து என்னென்ன பதில்கள் சொல்ல போறாரு அப்படின்னு பார்க்கலாம். கிம் தத் பிரம்மம், இதுல முக்கியமான சொல் கிம் தத் பிரம்மம். சோ இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எவ்வாறு? நம்ம வந்து இறக்க போகிற நேரத்துல நம்மளுடைய உடல் உபாதைகள் வந்து நமக்கு பெரிதாக தோன்றும். சோ நம்முடைய வாழ்ந்த வாழ்க்கையில வந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிற அதை கூட நம்ம அசை போட மாட்டோம். நம்முடைய உடல் உபாதைகள் மட்டும்தான் பெருசா தெரியும். அந்த மாதிரி நேரத்துல எப்படி கிருஷ்ணா உன்னை நினைவு வைத்துக் கொள்வது அப்படின்னு பகவான் நமக்காக அவரே கேட்கிறாரு. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு. சோ யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எவ்வாறு? ஓம் இது ஏகாசரம் பிரம்ம. சோ யோக மிஸ்ரா பக்தினா என்னன்னு பார்க்க போறோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். சோ பக்தியினால கிருஷ்ணரை வந்து எப்படி நினைவுபடுத்துவது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இந்த பௌதீக உலகம் எப்படிப்பட்டது? துக்காலயம், அசாஸ்வதம். துக்காலயம் அப்படின்னா துக்கங்கள் நிறைந்தது, அசாஸ்வதம் அப்படின்னா தற்காலிகமானது. அது என்னன்னு பார்க்கலாம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். சோ கிருஷ்ணரை பெறுவதில், கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் உச்ச நிலை என்ன? சோ அதையும் நம்ம பார்க்க போறோம். பராஸ் தஸ்மஸ்து பாவோ நியோ அத்யேதி தத் சர்வம் இதம். சோ கிருஷ்ணரை அடைவு தூய பக்தியின் நிலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நேற்று பார்க்க வேண்டிய ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. 7.29 ஜரா மரண மோக்ஷாய. ஜரா மரண மோக்ஷாய மாம் அஸ்ரித்ய யதந்தியே தே பிரம்ம தத்விது கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாகிலம் சாதி பூதாதி வைவம் மாம் சாதி யக்னம் சயே விதுக பிரயாண காலேதி சமாம் தேவிதுத்யுக்த சேதசக. இந்த 2 ஸ்லோகங்கள் நமக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். மூப்பு, மரணம் இவற்றிலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டில் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். நம்ம முதலே நம்ம பார்த்திருக்கோம், ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, இதுதான் வந்து உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. இதுதான் வந்து நம்மளுக்கு பிரச்சனையே ஒழிய ஒரு வீட்டுல நடக்கிற மாமியார் மருமகள் சண்டை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை, அதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையே கிடையாது. சோ இந்த பௌதீக உலகத்துல இருந்து நம்ம எப்படி தப்பித்து போவது அப்படிங்கிறது தான். இந்த சைக்கிள்ல மாட்டிக்க கூடாது, ரீபர்த் அண்ட் சைக்கிள்ல மாட்டிக்க கூடாது. அதுதான் வந்து முக்கியமான பிரச்சனை. சோ அதுல இருந்து தான் எப்படி தப்பிக்க வேண்டும்ங்கிறது தான் நம்ம பார்க்கணும். சோ யார் வந்து அதுக்காக முயல்கிறார்களோ அவர்கள் வந்து பகவானிடம் சரணடைவார்கள் அப்படின்னு இந்த 7.29 அப்படிங்கிற இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ தார்மீக ஆன்மீக செயல்களை பற்றிய எல்லாவற்றையும் முழுக்க அறிபவர் ஆதலின் அவர்கள் உண்மையில் பிரம்மமே. சோ அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள்? பிரம்ம நிலையில் இருக்கிறார்கள். சோ அவங்களுக்கு வந்து இது நல்லா தெரிஞ்சிருக்கு, இந்த பௌதீக உலகம், இந்த பொருள் உலகம் அப்படிங்கிறது வந்து தற்காலிகமானது. இங்கே கிடைக்கிற சுகங்களும் துக்கங்களும் ஒரு முதலும் முடிவும் உடையவை. சோ இங்க எடுத்து வைக்கிற ஒரு ஸ்டெப்புமே வந்து நமக்கு துன்பங்களையே தருகிறது. அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அறிவுடையவர்கள் வந்து பக்தி தொண்டில் முன்னேறுவார்கள், என்னிடம் வந்து சரணடைவார்கள் அப்படின்னு 7.29 சொல்கிறது. 30 அப்படிங்கிற 30ல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை பரமபுருஷனாக, ஜடத்தோற்றங்களின் ஆளும் தத்துவமாக, தேவர்களுக்கெல்லாம் ஆதாரமாக, எல்லா யாகங்களின் இறைவனாக அறிபவர்கள் உறுதியான மனதுடன் என்னை உணர்ந்து இறக்கும் நேரத்திலும் என்னை அடைய முடியும் அப்படிங்கிறாரு. சோ யார் வந்து பகவான் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்காங்களோ,
எத்தனையோ பேர் இருந்தாங்க பகவானுடைய அந்த காலத்திலேயே வந்து கம்சன் இருந்தான், அப்புறம் வந்து சிசுபாலன் இருந்தான். அவர்களுக்கெல்லாம் வந்து இவர்தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு கூட இருந்தே வந்து தெரிஞ்சுக்க முடியல. சோ இப்ப வந்து நம்மளுக்கு சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்கிறது பகவான் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத. சோ யாருக்கு வந்து இந்த உண்மை புரிகிறதோ, யார் வந்து எல்லாத்தையும் ஆள்பவர் அவர்தான், இந்த அண்ட சராசரங்களுக்கு எல்லாம் உரிமையாளர் அவர்தான், சோ இதை படைப்பவரும் காப்பவரும் அழிப்பவரும் அவரே அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்திருக்கிறார்களோ, யாகங்களின் பலன்கள் எல்லாம் யாரை சென்று அடைகிறதோ, சோ இந்த உண்மையை வந்து யார் உறுதியான மனத்துடன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து இறக்கும் தருவாயில் பகவான் அவரை வந்து பகவானை பற்றி நினைக்கக்கூடிய அந்த ஆற்றலை தருகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. अर्जुन उवाच 8.1 अर्जुन उवाच किं तत्त्व ब्रह्म किमध्यात्मं किं कर्म पुरुषोत्तमः आदिभूतं च किं प्रोक्तं यदैवं किमुच्यते. இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? முதல்ல என்ன சொன்னாரு, அந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல இவர்கள் பிரம்ம நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அதுக்கான கொஸ்டினை கேட்கிறாரு. நமக்கும் அந்த கொஸ்டின் நம்ம மனசுல வந்துச்சு இல்லைங்களா? அவர்கள் பிரம்ம நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னா பிரம்மம்னா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வருது. அதை நம்ம சார்பா அர்ஜுனரே கேட்கிறாரு. பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மா என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு பகவான் கிட்ட இந்த கொஸ்டின்ஸ்களை எல்லாம் கேட்கிறாரு. சோ அதுக்கு 2வது ஸ்லோகத்திலையும் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். சோ அதியக்ன கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதனக பிரயாண காலே ச கதம் நேயோசி நியதாத்மபி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகமும் கேள்விதான், செகண்ட் ஸ்லோகத்திலையும் மீதி உள்ள கேள்விகளை, மொத்தம் 8 கேள்விகளை பகவான் முன்னாடி வைக்கிறாரு. ஏன் மதுசூதனரே அப்படின்னு கேட்கிறாரு, கூப்பிடுறாரு அப்படின்னா, மது என்னும் அரக்கனை அழித்தவர் பகவான். சோ அந்த அரக்கர்களை மாதிரியே என்னுடைய மனதிலும் வந்து நிறைய கேள்விகள் வருகிறது. அந்த கேள்வி என்னும் அரக்கனை அழிப்பீராக அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டிக்கிறாரு. சோ என்னென்ன கேள்விகள் கேட்கிறாரு? யாகங்களின் இறைவன் யார் அப்படின்னு கேட்கிறாரு. நமக்கே தெரியும், யாகங்களின் இறைவன் பகவான் விஷ்ணு, யக்ஞோவை விஷ்ணு அப்படின்னு படிச்சிருப்போம். சோ உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? நம்முடைய உடலில் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியும். அது எவ்வாறு அப்படின்னு கேட்கிறாரு. பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? சோ இப்ப நாங்க சாக போற நேரத்துல நாங்க எப்படி உங்களை வந்து நினைவு கொள்வது? எங்களுக்கு தான் வந்து உடல் உபாதைகள் எங்களை ரொம்ப படுத்துமே, அந்த நேரத்துல நாங்க எப்படி உங்களை நினைக்கிறது அப்படின்னு நம்ம சார்பா வந்து இந்த 8 கொஸ்டினையும் பகவான் கிட்ட வச்சிருக்கிறாரு. சோ அந்த கொஸ்டின்ஸ் தான் இந்த டேப்லர் காலமா அவங்க கொடுத்திருக்காங்க. பிரம்மம், ஆத்மா. பிரம்மம் அப்படின்னா என்னன்னா ஆத்மா. பிரம்ம நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த சாங்கிய ஞானத்தில் இருப்பவர்கள் பிரம்மத்தில் இருக்கிறார்கள். சோ அப்ப ஜீவன், சோ ஜீவாத்மா, நம்ம மனசுல இருக்கிற அந்த ஆத்மா, ஜீவாத்மா தான் பிரம்மம். சோ அந்த பிரம்மத்துக்கு வந்து உன்னதமானது, அதுக்கு அழிவே கிடையாது. இந்த உடல் தான் அழியுமே ஒழிய ஆத்மா வந்து அழியாது அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். இந்த செகண்ட் சாப்டர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது அத்தியாத்மா அப்படின்னா யாரு? உடலின் கட்டுப்பாட்டாளர், ஜீவனின் இயல்பு, அதாவது ஆத்மா தான் நம்மளை வந்து கட்டுப்படுத்துகிறது. சோ கர்மா, கர்மா அப்படின்னா வேலை, நமக்கு முதலே தெரியும், 3வது சாப்டர்லயே நம்ம படிச்சிருக்கோம். கர்மா அப்படின்னா நாம் செய்கின்ற செயல்பாடுகள். சோ அந்த செயல்பாடுகள்னால நமக்கு வந்து பாவமும் புண்ணியமும் சேருகிறது. அந்த பாவம் புண்ணியம் சேர்வதனால நம்ம வந்து அடுத்த பிறப்பு எடுக்கிறோம். சோ அடுத்த பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள், அடுத்த ஜென்மத்துக்கு அந்த செயல்கள் தான் வழிவகுக்கிறது.
ஆதிபூதா எப்படின்னா என்ன பொருளை கையாளுதல், பொருள் இயற்கை. இந்த இயற்கை தான் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இந்த இயற்கை மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லைங்களா? சோ இந்த இயற்கை தான் வந்து ஆதிபூதா என்று சொல்லப்படுகிறது. ஆதி தெய்வா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உச்ச தேவன். இதில் அனைத்து தேவர்களுக்கும் அடங்குவார்கள். சோ தெய்வங்கள் ஆதி தெய்வா அப்படிங்கிறது. சோ ஆதி அர்ஜுனா அப்படிங்கிற அது என்ன அப்படின்னா தியாகத்தை அனுபவிப்பர். யாரு தியாகத்தை அனுபவிக்கக்கூடியவர்? எல்லா யாகங்களின் இறைவரான பரமாத்மா. சோ ஆதி அர்ஜுனா எங்கே வசிக்கிறார்? எங்க இருக்கிறார்? எல்லா உயிர்வாளிகளின் இதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? அதுக்கு பயிற்சி தேவை. பயிற்சியின் மூலமாக சிறு வயதிலிருந்தே பகவானுடைய பக்தி செய்வது எப்படி அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். பக்தி வந்து செய்வது அப்படிங்கிறது வயசான காலத்துல இல்ல. யாராவது சின்ன பசங்க போய் பகவத்கீதை எல்லாம் படிக்க போறேன், கிளாஸ்க்கு போறேன் அப்படின்னு சொன்னா, இந்த வயசுல எதுக்குடா அதெல்லாம் உனக்கு, அதெல்லாம் வயசானதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா கடைசி நேரத்துல அது வரையாது. 5ல் விளையாதது 50ல் விளையாது அப்படிங்கிறது நம்ம படிச்சிருக்கோம். சோ அது சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல பழக்கம். 8.3ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவக்கரோ விசர்க கர்ம சக்னிதக சம்ஹித. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படும் அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். சோ நம்ம பிரம்மன்ல நம்ம பார்த்தோம் ஆத்மான்னு. சோ அதுக்கு அழிவில்லைங்கிறதும் அந்த செகண்ட் சாப்டர்லயே நம்ம பார்த்தோம். அதை வந்து நெருப்பினால் அழிக்க முடியாது, நீரினால் வந்து நனைக்க முடியாது, காற்றினால் உலர்த்த முடியாது அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? சோ பிரம்மன் அப்படிங்கிறது அழிவற்றது, உன்னதமானது. அதன் சுபாவமான நித்திய இயற்கை ஜீவாத்மா. சோ அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். அதுக்கு என்ன பேரு? அந்த ஆத்மாக்கு ஜீவாத்மா. சோ அதுக்கு இன்னொரு பேரு அத்தியாத்மா. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. சோ அந்த ஜட உடலை வந்து எப்படி வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு எது கூட்டிட்டு போறதுன்னா அவன் செய்கின்ற செயல்கள். சோ கர்மா. அத என்ன செயல்கள் நம்ம செய்கிறோம்? பலன் நோக்கு செய்கிறோம், பலன் நோக்கு செயல்கள் செய்கிறோம். எதையாவது ஒண்ணு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அடையணும், அதை அடையணும், இதை அடையணும் அப்படின்னு நம்ம வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். பலன் நோக்கு செயல்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். சோ இதுதான் வந்து கர்மா என்று சொல்லப்படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆதிபூதம் க்ஷரோபாவ புருஷாதி தைவதம் ஆதியக்னோகம் ஏவாத்ர தேகே தேகே புருதாம்பர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டே உள்ள பௌதீக இயற்கை ஆதிபூதம் எனப்படும். சோ நம்ம வந்து உடல் பெற்ற ஆத்மா, நம்மளுக்கு வந்து இந்த மனித உடல் கிடைத்திருக்கிறது. நம்மளுடைய இந்த ஜீவாத்மாவுக்கு மனித உடல் கிடைத்திருக்கிறது. சோ இந்த இந்த இயற்கை எப்படிப்பட்டது? மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. இங்க பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சின்ன கூடாக புழுவாக இருக்கிறது. அப்ப இந்த புழு வந்து என்ன பண்ணுது? இந்த கூட்டுக்குள்ள போய் ஏதோ ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்து இருக்குது இல்லைங்களா? அந்த பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமா பட்டாம்பூச்சியாக வெளியே வருகிறது. சோ இந்த மாதிரி மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த பௌதீக உலகத்துல எல்லா விஷயங்களிலும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப மாற்றங்கள் நிறைய ஏற்படுகின்ற இந்த இயற்கைக்கு என்ன பேரு? ஆதிபூதா அப்படின்னு பேரு. சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் ஆதி தெய்வ என அழைக்கப்படுகிறது. நம்மளுடைய அந்த விஸ்வரூபம் வந்து நீங்க பார்த்திருக்கீங்க, அந்த பிக்சர்ல பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிக்சர்ல பார்த்தா விஸ்வரூபத்துல எல்லா தேவர்களும் அதிலே இருப்பார்கள். சூரிய சந்திரர்களும் உயிர்வாளிகளும் இல்லாததே கிடையாது. எல்லாமே அந்த விஸ்வரூபத்திலேயே இருக்கும். சோ அந்த விஸ்வரூபத்துக்கு தான் என்ன பேருன்னா ஆதி தெய்வம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் அதியக்ன யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். சோ பகவான் எங்க வசிக்கிறாரு? எல்லோருடைய உயிர்வாளிகளின் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக வசிக்கிறார். அப்போ அதியக்னன்னு சொல்லப்படுகிறவர் யாரு? நம்ம செய்கின்ற யாகங்களின் பலன்களை எல்லாம் அனுபவிப்பவர். ஓக்காராம் யக்ன தபசாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ யாகங்களின் அனுபவிப்பாளர் பகவான் விஷ்ணுவே அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது.
அந்த காலே ச மாமேவ ஸ்வரன் முக்த்வா கலேவரம் யப்ராயதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயக. மேலும் தனது வாழ்வில் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிறாரு. சோ இறக்குற நேரத்துல நாம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு முடிவு செய்யப்படுகிறது. இறக்குற நேரத்துல நமக்கு எல்லா புலன்களும் செயலிழந்து விடுகின்றன. அந்த கபம் அடைக்கிறது, உடல் உபாதைகள் நம்மளை ரொம்ப படுத்துகிறது. இந்த நேரத்துல பகவானை நினைப்பது என்பது ரொம்ப சிரமம். சோ அப்படியும் கூட சில ஆத்மாக்கள் பகவானை நினைத்து கொண்டிருந்தால் அவன் கண்டிப்பாக பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்தை அடைகிறான். இதுல நீங்க சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு பகவான் அவருடைய வார்த்தைகளாலே திருவாயினாலேயே சொல்லியிருக்கிறார். இதை விட உத்தரவாதம் நம்மளுக்கு வேறு எதுவுமே இல்லை. சோ இந்த மாதிரி நம்ம பகவானை நினைக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன வேண்டும்? பயிற்சி வேண்டும். சின்ன வயசுல இருந்தே பக்தி அப்படிங்கிறத சாப்பாடு ஊற்ற மாதிரி, பருப்பு சாதம் நெய் சாதம் ஊற்ற மாதிரி இந்த பக்தியும் சேர்த்தே ஊட்ட வேண்டும். சாப்பாடு ஊட்டும் போதே பகவானுடைய கிருஷ்ணருடைய லீலைகளை, ரூபங்களை, நாமங்களை அவங்களுக்கு சொல்லி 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 ஊட்டும் போது அவங்க அதிலே ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதம் யக்ஷ பிரசன்னம். இந்த கதைய ஹேமலதா மாதாஜி அன்னைக்கு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை சொல்லிட்டீங்களா மாதாஜி? எந்த கதை மாதாஜி? அந்த யக்ஷ பிரஷ்னம் சொன்னேனே நேத்திக்கு. இந்த கதை ஆல்ரெடி மாதாஜி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்துல வருகின்ற ஸ்லோகம் அது சம்பந்தமானது. அகாணி அகாணி பூதானி கச்சந்தீக யமாலயம் சேசு ஸ்வாதரம். ஒரே ஒரு நிமிஷம். கச்சந்தீக யமாலயம் சேசா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபரம். சோ ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் அது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம். சோ அந்த யட்சன் யுதிஷ்டர் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. அப்போ எது உலகுல ரொம்ப அற்புதமான விஷயம், ஆச்சரியமான விஷயம் எது அப்படின்னு கேட்கும்போது யுதிஷ்டர் இந்த பதில சொல்றாரு. ஒவ்வொரு சனமும் ஆயிரக்கணக்கான உலகங்கள், இந்த உலகத்துல ஒவ்வொரு சனமும் நிறைய உயிர்கள் மடிந்து கொண்டே இருக்கின்றன, இறந்து கொண்டே இருக்கின்றன. நம்ம கூட நிறைய டெத்துக்கெல்லாம் போறோம். ஆனா கூட நமக்கும் ஒரு நாள் இது நேர போகிறது அப்படின்னு நம்முடைய மரணத்திற்கு தயாராவது இல்லை. நம்ம என்னைக்குமே இங்க சாஸ்வதமா இருக்க போறோம் அப்படிங்கிற அந்த நினைப்போடவே இருக்கிறோம். அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு யுதிஷ்டர் கரெக்டான பதில சொல்றாரு. அதுதான் இந்த ஸ்லோகம் சொல்றது நமக்கு. யம் யம் வாபிஸ்வரன் பாவம் தைஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத்பாவபாவிதக. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். சோ நம்ம இந்த இறக்கும் தருவாயில் எதை நினைச்சிட்டு இருக்கிறோமோ, பகவானை நினைச்சா பகவானுடைய உடலுக்கு, பகவானுடைய கோலோகத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு முதல் ஸ்லோகத்தை சொன்னாரு. இப்ப எந்த நிலையை நினைத்து கொண்டிருந்தால், இங்க பாருங்க பரத முனிவர் அவர் எதை நினைச்சிட்டு இருந்தாரு? அந்த மானை பற்றி நினைத்து கொண்டிருந்தார். அதனால அவருக்கு அடுத்த பிறவி மானாகவே பிறந்தார். சோ நம்ம என்னத்தை நினைச்சிட்டு இருக்கோமோ அதுவாகவே ஆகின்றோம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்றாரு. சோ நம்ம விட்டுட்டு போட அந்த ஐயோ நம்ம இதெல்லாம் அனுபவிக்காம போறோமே அப்படின்னு நம்மளுடைய சொத்துக்கெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா அந்த ஆசையும் பகவான் நம்மளுடைய ஆத்மாவோட சேர்த்து வச்சு நம்மளுடைய ஆசைகளையும் சேர்த்து வச்சு அனுப்பி வைக்கிறார்.
சோ அதுக்கு அனுபவிக்க வேண்டிய அது தகுந்த மாதிரி ஒரு உடலை தான் வந்து பகவான் வந்து அடுத்த பிறவியில் நமக்கு தருவார். சோ நம்ம என்னத்தை நினைக்கிறோமோ அதுவாகவே அடுத்த பிறவியில் பிறக்கின்றோம். இங்க வந்து பரத மகாராஜருடைய கதை வந்து ஏற்கனவே வந்து இங்க சொல்லிட்டாங்க மாதாஜி, நினைக்கிறேன். அவர் வந்து அவரை பத்தி இங்க ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதை மட்டும் நான் படிச்சுட்டு அடுத்த ஸ்லைடுக்கு நான் போயிடுறேன். ஜடபரதரின் வாழ்க்கை. அவர் வந்து ஜடபரதரா பிறந்தாரு. பரத முனியா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஜடபரதரா பிறந்தாரு இல்லைங்களா? பரத மகாராஜர் துறவரம் மேற்கொண்டு கானகம் செல்லுதல். அவர் மிகப்பெரிய ராஜா. அவர் வந்து துறவரம் தன்னுடைய வானப்பிரஸ்தத்துக்காக வந்து சந்நியாசம் வாங்கி கொண்டு தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி விட்டு கானக வாழ்க்கை வாழ்வதற்காக செல்கிறார். அங்க போய் பகவானை நினைத்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு, சந்நியாசத்துல இருக்கணும் அப்படின்னு. சோ தவ வாழ்க்கையில் ஈடுபடுகிறார். மானின் தொடர்பால் மறுபிறவியில் மானாக பிறக்கிறார். அவர் மானாகவே பிறக்கிறார். ஏன்னா சாகும்போது அவர் வந்து மானையே நினைச்சிட்டு இருந்தார். எங்கேயோ போச்சே, வரலையே, இந்த மானை யார் பார்த்துக்குவா, புலி அடிக்குமோ, சிங்கம் அடிக்குமோ, இதுக்கு சாப்பாடு கிடைக்குமா, யார் பொறுப்பு அப்படின்னு பாக்குறார். பகவானுக்கு தெரியாதா, காட்டுல வந்து வசிக்கிற யானைகள் எல்லாம் வந்து டன் கணக்கா வந்து மரங்களை சாப்பிடுகிறது. சோ எந்த உயிரினமாவது பட்டினியாக இருக்கிறதா? இல்லை. சோ நம்ம வந்து நினைச்சுக்க கூடாது, நான் இல்லாட்டி வந்து இதை யாரு பாத்துக்குவா அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. யாராவது ஒருத்தர் மூலமாக அந்த உயிரினத்தை பாதுகாக்கிறது வந்து பகவானுடைய பொறுப்பு. நம்மளுடைய கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். சோ அர்ஜுனரும் பகவான் கிருஷ்ணரும் வந்து ஒரு அடர்ந்த காட்டு வெளியில போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அங்க பக்கத்துல வந்து ஊருங்களே கிடையாது. ரொம்ப தூரம் அடர்ந்த காட்டுக்குள்ள, ரொம்ப கானகத்துக்குள்ள போயிட்டாங்க. அப்ப வந்து ஒரு கானகத்துல ஒரு பாழடைந்த கிணறு. அந்த பாழடைந்த கிணத்துல ஒரு எறும்பு. அந்த எறும்புனுடைய வாயில வந்து ஒரு அரிசியினுடைய அரை பருக்கை அரை அரிசி அதுல அதனுடைய வாயில பாக்குறாரு. அப்போ அர்ஜுனருக்கு வந்து மிகவும் ஆச்சரியம். பகவானே கிருஷ்ணரே, இங்க வந்து பக்கத்துல எந்த ஊருமே கிடையாது, வீடுகளும் கிடையாது. சோ நீங்க இந்த சின்ன உயிரினமாகிய இந்த சின்ன இதுக்கு கூட வந்து நீங்க படியளந்திருக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுகிறார். சோ எல்லாமே வந்து பகவானுடைய பொறுப்பு அப்படிங்கறத வந்து நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். சோ வானின் உடலை பிறந்து மீண்டும் மறுபிறவி அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறக்கிறார். சோ அங்க வந்து பிறக்கிறார். அங்கிரசா முனிவரோட பிராமண குலத்துல பிறக்கிறார். ஏன்னா வந்து அவர் வந்து பயஸ், ரொம்ப வந்து என்ன நிறைய நல்ல மனிதர் அவர். சோ நல்ல ஆத்மா, நிறைய வந்து தெய்வீகமான காரியங்கள் எல்லாம் நிறைய செய்திருக்கிறார். இறை பக்தி மிக்கவர். அதனால அந்த மாதிரி ஒரு பிறப்பை வந்து அவருக்கு கொடுக்கிறார், பிராமண குலத்துல பிறக்கிற மாதிரி. சோ பகவானின் கருணையினால வந்து அவருக்கு தான் வந்து முன்னாடி பிறவியில என்னவாக இருந்தோம் அப்படிங்கறதெல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது. அப்புறம் மன்னர் ரகுகணரின் பல்லக்கை பரதர் சுமந்து செல்கிறார். இங்க பாருங்க, இந்த பல்லக்கை வந்து ஒரு ராஜா, ரகுகணர் அப்படிங்கிற ராஜாவோட பல்லக்க வந்து சுமந்துட்டு போகும்போது அவர் ஆடி ஆடி போகிறாரு. 4 பேர் வந்து சமமா போகணும். இவர் ஒருத்தர் மட்டும் குதிச்சு போகும்போது அந்த பல்லக்கு வந்து மேலையும் கீழையும் அசையுது. ராஜாக்கு ரொம்ப கோபம் வந்துருது. கோபம் வந்துட்டு, என்ன ஏன் இந்த மாதிரி போற அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஜடபரதர் வந்து வாக்குவாதம் செய்கிறார். இங்க பாருங்க, மண்ணுல வந்து நிறைய உயிர்கள் எல்லாம், எறும்புகள் எல்லாம் ஊர்ந்து கொண்டு செல்கின்றன. அதை நான் மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது மன்னர் வந்து, ஓ இவர் சாதாரண மனிதர் இல்லை, இவர் வந்து ஒரு ஞானி அப்படிங்கிறதை வந்து புரிஞ்சு கொள்கிறார். சோ அப்ப வந்து ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் கொடுத்து என்னை வந்து சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து அந்த மன்னர் வந்து வேண்டி கேட்டுக்கிட்டதுனால ஆத்ம ஞானம் அப்படிங்கிற அந்த சாங்கிய யோகத்தை பத்தி அவர் வந்து எடுத்து சொல்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பாக்குறோம். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மாயுத்தய ச மய்யர்பி மனோ புத்திர் மாம் ஏ வைஷ்யஸ்ய சம்சய. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. சோ என்னை இந்த அப்படின்னா அவருடைய உரு எப்படிப்பட்ட உரு? அவருடைய சியாமசுந்தர ரூபமாக இருக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து யார் வந்து பிடிக்குமோ, நாராயணர் சதுர்புஜ சங்கு சக்கர கதாகஸ்தத்தோட இருக்கலாம். சோ எப்படியாவது அவருடைய உருவை வந்து எப்போதுமே மனதில் நிலைத்து கொண்டு அந்த நம்முடைய கடமைகளை, நமக்கு விதிக்கப்பட்ட கடமை, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், அர்ஜுனருக்கு என்ன டியூட்டி? போரிடுதல்.
நாட்டை காத்தல். சோ உன்னுடைய கடமையை வந்து நீ செயல்படுத்து, அதனுடைய செயல்களின் விளைவுகளை எல்லாம் எனக்கு அர்ப்பணித்து விடு. அப்ப உனக்கு வந்து பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. சோ உன்னுடைய மனதையும் புத்தியையும் என் மீதே நிலைநிறுத்துவதன் மூலமாக நீ வந்து என்னை வந்து அடைவாய். உன்னுடைய கடைசி காலத்துல நீ என்னையே அடைவாய். நீ செய்கின்ற செயல்கள் எல்லாத்தையுமே வந்து என்ன நினைச்சுக்கிட்டே செய், என்ன நினைச்சுக்கிட்டே வந்து அர்ப்பணித்து விடு, எனக்கே அர்ப்பணித்து விடு. சோ பலன் விளைவுகளிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். கடைசியில வந்து நீ என்னை வந்து அடைவான் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கிறாரு. அப்யாச யோக யுக்தேன சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறளாத பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். யாரெல்லாம் வந்து தன்னை வந்து அடைகிறார்கள் அப்படிங்கிறதுல பகவான் வந்து இங்க சொல்றாரு. எப்படி வந்து அஜாமிலனுக்கு வந்து கடைசியில வந்து அவர் முக்தி கொடுத்தாரு இல்லைங்களா? சோ பரமபுருஷ பகவான் என்னை தியானித்து அவரையே எப்பவுமே வந்து சாண்ட் பண்ணும் போது சாண்டிங் மட்டும் இருக்கக்கூடாது. பகவான் அவருடைய ரூபத்தை வந்து மனசுல வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கணும், நினைச்சுக்கிட்டே சாண்ட் பண்ணணும். சோ எப்போதும் மனதை அதில் ஈடுபடுத்தி பகவான் கிட்ட பகவானை பற்றி நினைவிலேயே ஈடுபடுத்தணும். என்ன செயல்கள் செய்தாலும் அதுல வந்து பகவானை வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். சோ இந்த வழியிலிருந்து சற்றும் பிறளாமல், சோ வந்து அதுல வந்து ஃபெயில் ஆகிறது இல்ல, அவங்க வந்து பாஸ் ஆயிடுறாங்க. இதுல பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுல, எந்த செயல்கள் செய்தாலும் பகவானைக்கு அதை அர்ப்பணித்து செய்வதில்ல. சோ இந்த மாதிரி பயிற்சி செய்கிறதுனால அவர்கள் நிச்சயமாக என்னையே வந்து அடைவார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இது வந்து அஜாமிலன் ஸ்டோரி. மாதாஜி இந்த ஸ்டோரி இன்னைக்கு நீங்க சொல்ல போறீங்களா? சொல்றேன் மாதாஜி. சரி, அப்ப நான் இதை வந்து ஸ்கிப் பண்றேன். நீங்க நான் சும்மா ஜஸ்ட் நான் சொல்ற மாதிரி ஆயிடும், அதனால நீங்க சொல்லுங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி. கவிம் புராணம் அனுசாஸ்திதாரம் அணிம் அணியாம்சம் அனுஸ்மரேத்ய தற்பஸ்யதாதாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசப் பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர். பகவான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி இங்க சொல்றாங்க. அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரியும்? மீறி போனா 3 4 அவ்வளவுதான் தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும். ஆனா பகவானுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. சோ லாங்குவேஜஸ் மட்டும் கிடையாது, அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. ரொம்ப பழமையானவர். அவர் எப்ப தோன்றினார் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. சோ கட்டுப்படுத்துபவர், எல்லாவற்றையும் அவரே எல்லாவற்றையும் படைக்கிறார், அவரே எல்லாவற்றையும் வந்து கட்டுப்படுத்துகிறார். அணுவை விட சிறியவர். சோ அணு எவ்வளவு சின்னது அப்படிங்கிறது தெரியும், ஆட்டம், அதனுடைய சைஸ் தெரியும். அதை விட சிறியதாகவும் இருப்பார். அது எல்லாவற்றையும் பராமரிப்பவர். சோ இந்த உலகங்களை படைக்கிறது மட்டும் இல்ல, அதை மெயின்டைன் பண்றதும் அவர்தான். எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். சோ அவரை வந்து கற்பனை பண்ணி கூட நம்ம பார்க்க முடியாது. அவருடைய ஆப்புலன்சஸ், அவருடைய திறமைகள் எதுவுமே வந்து நம்முடைய கற்பனைக்கு எட்டாதது. சோ அதை வந்து நம்ம வந்து கற்பனை பண்ணி கூட, அதனாலதான் பகவானுக்கு அச்சிந்தியா அப்படின்னு சொல்றாங்க, புரிந்து கொள்ள முடியாதவர். கூடவே இருக்கிற யசோதா மாதா, பலராமர் இவர்களாலேயே வந்து அவரை வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை. சோ ரூபமுடைய நபர், அவருக்கு ரூபம் இருக்கிறது. அருபவாதிகள் சொல்ற மாதிரி அவருக்கு ரூபம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது வந்து பொய் அப்படிங்கிறது பகவான் தன்னுடைய வார்த்தையாலேயே இங்க வந்து சொல்லிட்டாரு. பகவான் வந்து ரூபமுடைய நபர். சோ சூரியனை போன்று பிரகாசமானவர். அவர் எப்படிப்பட்டவர்? அவருக்கு வந்து ஒரு ஜோதி, என்ன சொல்றது, ஒரு சூரியனை மாதிரி பிரகாசிக்க கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர். ஜட இயற்கையில இருக்கிறவங்களுக்கு 3 குணங்கள் இருக்கும், அதையெல்லாம் கடந்த நிர்குணவாதி அவர். சோ இந்த மாதிரி ஒரு பரம புருஷனை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். சோ இந்த மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு அவரை வந்து தியானம் செய்ய வேண்டும். எவ்வளவு உயர்ந்தவர், அவரை வந்து நான் தியானம் செய்கிறேன் அப்படிங்கிற நினைப்போட, அந்த பாவத்தோட, இவ்வளவு சிறப்புடைய பகவானை, என்னுடைய மனத்தில் இருக்கிற அந்த பகவானை நான் தியானம் செய்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து சாண்ட் பண்ணணும். பூமி பிராட்டி வந்து
ஒரு காலத்துல வந்து ரொம்ப என்ன இந்த மாதிரி சிம்பிள் ஆக்டிவிட்டிஸ் நிறைய அக்கிரமங்கள் ஜாஸ்தி ஆனனால இந்த அசுரர்கள்னால ஏற்பட்ட அந்த இதனால ரொம்ப வந்து வெக்ஸ் ஆயிட்டாங்க. ரொம்ப அப்ப வந்து பிரம்மாவை பார்க்க போறாங்க. அப்ப வந்து அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். பிரம்மா கிட்ட போய் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்களே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க எந்த வடிவத்துல போனாங்க? பசு வடிவத்துல போனாங்க. அவங்கள் முன்னாடி போய் பிரம்மா கிட்ட போய் கண்ணீர் வடித்து சொல்கிறார். அப்ப வந்து பிரம்மா என்ன சொல்றாரு? விஷ்ணுவிடமிருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும் போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்மா தேவர்களை நோக்கி செய்தி தெரிவித்தார். சோ நம்ம எப்படி வந்து ஒரு பெரியவரை பார்க்க போறோம், நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு பொலிட்டீஷியன் வேண்டாம், நம்ம மோடிஜியவே பார்க்க போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம நேரா விடுவிடுன்னு போயிட முடியுமா? போக முடியாது. அதுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும், யாரையாவது பிடிக்கணும். சோ அவங்க பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அவங்கள போய் பார்க்க முடியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நிறைய நபர்களை, நிறைய வழிகளை எல்லாம் கடந்து நம்ம போக முடியும். சோ அதுக்குன்னு நிறைய ப்ராசஸிங் ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரிதான் பகவான் விஷ்ணுவை வந்து அவர் வந்து ஸ்ரீரோதக சாயியாக பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார். அவரை வந்து நேரடியா போய் பிரம்மாவோ சிவரோ யாருமே வந்து சிவபெருமானோ பார்க்க முடியாது. சோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பார்க்கடல் ஓரமா நின்று புருஷ சூக்தம் பாடுவார்கள். அப்பதான் வந்து பகவான் வந்து அவர்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். சோ அங்கிருந்துதான் வந்து யாருக்கு வந்து செய்தி சொல்லணுமோ அங்கதான் வந்து அவங்க வந்து செய்திகளை பரிமாறிக் கொள்ளுவார்கள் அப்படிங்கிறது இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். இங்க நம்ம இந்த பிக்சர்ல என்ன பாக்குறோம் அப்படின்னா, பகவானுடைய அவதாரங்கள் என்னென்ன, விராட ரூபம், விலாச விரிவாக்கம் அப்படிங்கறதெல்லாம் என்னென்ன, விலாச வகை முதல் 4 விரிவுகள் பலராம பகவானிடமிருந்து வைபவ பிரகாச தோன்றியவை. வசுதேவர், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தர் இந்த 4 பேருமே பகவானிடமிருந்து வந்த அவதாரங்கள் தான். இவங்க வந்து எங்க அப்படி தோன்றினார்கள்னா வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக உலகில் தோன்றியவர்கள். கீழே என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பிரபாவ வெளிப்பாடுகள் முழுமையாக ஆற்றல் மிக்கவை, வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. சோ 2 விதமான அவதாரங்கள், ஆன்மீக உலகில தோன்றுபவர்கள், அப்புறம் இந்த வந்து பௌதீக உலகில் தோன்றுபவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். இவர்கள் எல்லோருமே வந்து பகவானுக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அதே சக்தி கொஞ்சமும் குறையாமல் இவர்கள் எல்லோரிடமும் இருக்கும். வசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன், அனிருத்தர் இவர்களுக்கு எல்லாமே வந்து சேம் பர்சன்டேஜ் ஆஃப் அந்த திறமைகள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான தம் சித்திம் பரமாம் ததா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். சோ நம்ம பார்த்தோம் யோகிகள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள், மகாத்மாக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு. சிதாதிர் முனி அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி யோகிகள், அந்த மாதிரி மகாத்மாக்கள் நம் பகவானை வந்து தியானம் செய்து அவர்களுடைய உடலை உகுத்த பின்பு எங்க போறாங்க அப்படின்னா பகவானுடைய கோலோக விருந்தாவனத்தை அடைகிறார்கள். அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த பௌதீக உலகத்திற்கு திரும்பி வருவது இல்லை. அவங்களுக்கு அவ்வளவுதான், பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரம் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ரீபெர்த் அப்படிங்கிறது கிடையாது. அங்க போய் ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தை அடைந்து விட்டவர்கள். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், ஆழ்வார்கள், இந்த மாதிரியான பெரியவர்கள், ஸ்ரீல பிரபுபாதா இவர்கள் எல்லோருமே வந்து மகாத்மாக்கள். சோ அவங்க எல்லாம் வந்து பகவானுடைய அடைந்த பிறகு அவர்கள் வந்து இந்த பௌதீக உலகத்திற்கு திரும்பி வர மாட்டார்கள். ஏன்னா வந்து அந்த பக்குவத்தை வந்து அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் வந்து அந்த பக்குவம் வருமா அப்படின்னா தலைய பலமா ஆட்டி இல்லைன்னு சொல்லிடலாம். ஏன்னா நமக்கெல்லாம் இன்னும் வந்து பற்றுதல் இருக்கிறது, கோபம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. சோ நம்ம வந்து இப்பதான் வந்து சாதனா பக்தியில ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ நம்ம இதுல வந்து முன்னேறி போகணும் அப்படின்னா நம்ம வந்து சத்சங், குரு, சாஸ்திரம், அப்புறம் என்னது இன்னொன்னு
சொல்லுங்க பார்க்கலாம். நான் நேத்து தான் சொன்னேன். சாது, குரு, சாது, சாஸ்திரம், இந்த மூன்றிலையுமே வந்து நம்பிக்கை வைத்து அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கறத படி நடக்கும் போதுதான் நமக்கு வந்து பக்தியில முன்னேறுவதற்கான சான்ஸ் கிடைக்கும். ஆப்ரம்ம புவனாலோகா புனர் அவர்த்தினோர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. சோ மிக உயர்ந்த லோகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்மலோகம். மிக தாழ்ந்த லோகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கீழே 7 உலகம் இருக்கு இல்லைங்களா, அந்த கீழே அந்த பாதாள லோகம். சோ இங்க இருக்கிற எல்லோருமே வந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரத்துல மாட்டிக்கிட்டு நம்ம முழிச்சுக்கிட்டேதான் இருக்கிறோம். திரும்ப திரும்ப பிறக்கிறோம், திரும்ப திரும்ப இறக்கிறோம். சோ இங்க பாருங்க என்னென்ன பூமி எல்லாம் கொடுத்திருக்காங்க. கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கம், சோ கலவரம் நிறைந்த பூமி. சோ நரகமும் மிகவும் கொடுமையானது, தீக்குள்ள தள்ளுறாங்க. சோ இதெல்லாமே இருக்கிற இந்த பூமியில மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது நடந்துகிட்டேதான் இருக்கும். அங்க வந்து துன்பங்களே நிறைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் அவன் வந்து மறுபிறவி அப்படிங்கிறதே கிடையாது. பூலோக பிருந்தாவனத்தை அடைந்து பகவானை சேர்ந்து விட்டால் அவர்களுக்கு மறுபிறப்பு அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து அன்னைக்கு வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம் எல்லாம் பத்தி பார்த்தோம். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா சகஸ்ரயுக பர்யந்த மக ஒரு நிமிஷம். சகஸ்ரயுக பர்யந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுக ராத்ரிம் யுகசஸ்ராந்தம் தேகோ ராத்திர விதோஜனா. 18th ஸ்லோகம் என்ன சொல்கிறது? அவ்யக்தாத்வவ்யக்தய சர்வா பிரபத்யந்தஹராகமே ராத்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சக்ஞகே. அடுத்த ஸ்லோகம் 19. பூதக்ராமச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ராயகமேவ சப்பார்த்த பிரபத்யஹராகமே. சோ இந்த ஸ்லோகங்கள் மூன்றும் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். சோ 1000 யுகங்கள் வந்து ஒரு பகல் அப்படின்னா இன்னொரு 1000 யுகங்கள் கொண்டது வந்து அவருடைய இரவு. சோ இதுதான் வந்து பிரம்மாவினுடைய ஒரு நாள். சோ பிரம்மாவினுடைய பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையில் இருந்து தோன்றுகின்றனர். பகல் தோன்றும் போது ஜீவாத்மாக்கள் தோற்றுவிக்கப்படுகிறார்கள். இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அழிக்கப்படுகிறார்கள். சோ பகவான் கிட்ட போய் ஒன்றாகி விடுகிறார்கள். பகவானுடைய வயிற்றில் வந்து அவர்கள் வந்து ஒன்றாகி விடுகிறார்கள். சோ இதுதான் இந்த ஸ்லோகம் சொல்கிறது. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். மீண்டும் இரவு வரும்போது அவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். பகல்ல தோன்றுகிறார்கள், இரவில் அழிக்கப்படுகிறார்கள். நீங்க தப்பா கணக்கு போற்றக்கூடாது. நம்மளுடையது மாதிரி 24 hours கிடையாது. பிரம்மாவுக்கு வந்து 1000 யுகங்கள் கொண்டது ஒரு பகல், 1000 யுகங்கள் கொண்டது ஒரு இரவு. அவருடைய காலம் வந்து மிக நீண்டது அப்படிங்கிறத வந்து நினைவில் கொள்ள வேண்டும். 20வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க? பரஸ்தஸ்மாத்து பாவோன்யோ அவ்யக்தோ அவ்யக்தாத் சனாதன யச சர்வேசு பூதேசு நஸ்யத்சு ந வினஷ்யதி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றும் ஒரு தோற்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. ஒரே நிமிஷம், அது சரியா எனக்கு தெரியல. இந்த அகிலங்கள் எல்லாம் அழிவடையும் போதும் அந்த பகுதி அழியாமல் இருக்கிறது அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ பகவானுடைய அந்த அவருடைய கோலோக பிருந்தாவனம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது? உன்னதமானது, உயர்ந்த சக்தி நிறைந்தது, நித்தியமானது,
பிரம்மாவோட பகல் தோன்றினாலும் சரி, இரவு வந்தாலும் சரி, அந்த இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது பகவானுடைய ஸ்தலம். சோ இந்த கிருஷ்ணரது உயர்ந்த சக்தி ஜட இயற்கைகள் குணங்களுக்கு முற்றிலும் நேர்மாறானது. சோ பௌதிக உலகத்திற்கும் அவருடைய அந்த தலத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. இத 7th சாப்டர்லயே நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். சோ அப்படிப்பட்ட கோலோக பிருந்தாவனம் இது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானுடைய தலம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க என்ன பண்றாங்க, இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்தெந்த நேரத்துல உயிரை விடுபவர்கள் எங்கே செல்கிறார்கள் அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகம், இந்த 2 ஸ்லோகங்கள்லயும் நமக்கு பகவான் சொல்ல போகிறாரு. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்திடலாம். அக்னி ஜோதிர் அகச்சுத் ஷண்மாசா உத்தராயணாம் தத்ர பிரயதா கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனா தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ண சன்மாசா தக்ஷிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜோதி யோகி பிராப்ய நிவர்த்திதே. சோ இந்த 2 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறது? பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், ஒளியில், பகலில், நல்ல நேரத்தில், வளர்பிறை உள்ள இரு வாரங்களில், சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். சோ இந்த காலம் எல்லாம் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? இந்த நேரத்துல சாகிறவங்க பகவானை சென்று அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இறக்கும் சமயம், அதாவது அந்த காலே, அந்த காலத்துலன்னா அந்த காலே அப்படின்னா இறக்கும் தருவாயில் அப்படின்னு அர்த்தம். சோ உத்தராயண காலத்துல, எது உத்தராயண காலம், எந்த 6 மாதம்? தையிலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் இருக்கிற அந்த 6 மாதத்துல. சோ இந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் என்ன சொல்றாங்க? வளர்பிறையா இருக்கும் போது, சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் பொழுது, பகலில் ஒளியில் இறப்பவர்கள் பகவானை சென்று அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. அப்போ இன்னொரு ஸ்லோகம் என்ன சொல்கிறது? புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. சோ தட்சிணாயன காலம் என்று சொல்லப்படுகின்ற ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்கிற அந்த நேரத்துல, தேய்பிறையில, இரவு நேரத்துல அந்த மாதிரி சாகிறவர்கள் எங்க போறாங்க? சந்திர உலகத்திற்கு செல்கிறார்கள். அங்க போய் புண்ணிய பலன்கள் தீர்ந்தவுடன் மறுபடியும் இந்த பூலோகத்திற்கே பிறப்பு எடுத்து வருகிறார்கள். ஆனா கிருஷ்ண பக்தர்கள் நம்ம பகல்ல சாகுறோமா, இரவுல சாகுறோமா, உத்தராயணத்துல சாகுறோமா, தட்சிணாயனத்துல சாகுறோமா அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. ஒரு கிருஷ்ண பக்தன் எப்போ இறந்தாலும் சரி பகவானிடம் சென்று அடைகிறான். ஆனா அவன் அதுக்கு தகுதி உள்ளவனாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவன் இந்த கால கணக்குகளை எல்லாம் அவன் எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வேதேசு யக்ஞேசு தபஸ்ஸு சைவ தானேசு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்ப்பமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மனான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். சோ இங்க நம்மனால யாகங்கள் எல்லாம் செய்ய முடியாது. வேதங்களை படித்து புரிந்து கொள்வதற்கான அறிவும் நமக்கு கிடையாது. தவம் செய்யவும் நம்மனால முடியாது. தானம் கொடுக்கவும் பொருள் வசதி அவ்வளவு கிடையாது. சோ கர்மனான பாதைகளை நம்மனால மேற்கொள்ள முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. இதில் எல்லாம் கிடைக்கின்ற பலன்களை ஒன்றே ஒன்று செய்வதன் மூலம் அடைந்து விடலாம். என்னது அப்படின்னு கேட்டா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது. சோ டிவோஷனல் சர்வீஸ் செய்வதன் மூலமாக
அவன் இது அனைத்தையும் செய்ததன் பலனை வந்து அவனால் அடைய முடியும் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாரு. இத வந்து கோலோக விருந்தாவனம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்ற சார்ட் தான் இது. இத வந்து நீங்க இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்து நீங்க வந்து உங்களுக்கு அந்த இதுல அனுப்புவாங்க இல்லையா, பிடிஎஃப்ல அதெல்லாம் அனுப்புவாங்க. அப்ப வந்து நீங்க வந்து இத வந்து ஜூம் பண்ணி பாருங்க. இத வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும். இது என்ன அப்படின்னா, இதுதான் பகவான் வசிக்கின்ற கோலோக விருந்தாவனம். இங்க பாருங்க, கோலோகத்துல யார் யார் இருக்கிறார்கள் அப்படிங்கறதெல்லாம் நீங்க உங்களோட சிஸ்டத்திலயோ இதுலயோ ஜூம் பண்ணி பெருசாக்கி பாருங்க. அங்க இங்கெல்லாம் பேர் கொடுத்திருக்காங்க. யார் யார் இருக்கிறார்கள்? ராதா கிருஷ்ணர் இருக்கிறாங்க, அவங்களுடைய 8 சகிகள் இருக்கிறார்கள், இந்த 4 வாயில்களை எல்லாம் காப்பவர்கள் இருக்கிறார்கள், 4 வேதங்கள் காக்கிறது, அப்புறம் வந்து துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள், இவங்க எல்லாருமே இருக்கிறார்கள். மதுரா இங்க கூட வந்து பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கிறது, துவாரகா இருக்கிறது, மதுரா இருக்கிறது அப்படிங்கறது எல்லாம் வந்து நீங்க பாப்பீங்க. அதுக்கு கீழே என்ன இருக்கு அப்படின்னா வைகுண்ட லோகம் இருக்கிறது. இங்க மகாலட்சுமி தாயாரோட நாராயணர் வசிக்கிறார். இங்க யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு பாருங்க. இங்கேயும் வந்து துவார பாலகர்கள், அயோத்தியா இருக்கு பாருங்க. சோ இதையெல்லாம் நீங்க ஜூம் பண்ணி பார்க்கும்போது இந்த பெயர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். சோ இங்க யார் யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் தெரியும். இந்த 4 மூலைகளுக்கும் வேறு வேறு பெயர்கள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இங்க வாங்க, இதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. இங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இது எல்லாமே வந்து இது என்ன மேல இருந்தது எல்லாமே வந்து ஆன்மீக உலகம். இது என்னது? பௌதீக உலகம். சோ இந்த ஆன்மீக உலகத்தையும் இந்த பௌதீக உலகத்தையும் பிரிக்கக்கூடிய இதுக்கு பேர் என்னது அப்படின்னு கேட்டா பிரஜா நதி அப்படின்னு பேரு. காரண சமுத்திரம் அப்படின்னு இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க. இந்த காரண சமுத்திரத்துல இங்க ஒரு விஷ்ணு படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மொத்தம் எத்தனை விஷ்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விஷ்ணுக்கள். இந்த காரண கடல்ல படுத்துட்டு இருக்கிற இந்த விஷ்ணுவுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா காரண உதக சாயி, காரணோதக சாயி. காரணம் அப்படின்னா நீரின் மேல் சயனித்து இருப்பவர் அப்படின்னு பேரு. சோ காரணோதக சாயி. இந்த விஷ்ணுவுக்கு, இந்த காரணோதக சாயி விஷ்ணுவுக்கு மகாலட்சுமி தாயாரும் இல்லை, படுத்துக்கிறதுக்கு அனந்தனும் கிடையாது. அவர் வந்து அந்த காரண கடலிலேயே படுத்துக்கொண்டு இருக்கிறார். சோ இவருடைய பேரு காரணோதக சாயி. சோ நீரின் மேல் சயனித்து இருப்பதால் காரணோதக சாயி. இதுக்கு பேர் வந்து காரணக்கடல் இல்லைன்னா விரஜா நதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த இவருடைய மயிர்கண்கள், இந்த சின்ன அந்த நம்மளுடைய ஸ்கின்ல பார்த்தா சின்ன சின்ன மயிர்கண்கள் இருக்கும் இல்லைங்களா, அதன் மூலமா நம்மளுக்கு வியர்வை தான் வரும். ஆனா இவருக்கு என்ன வருகிறதுனா நிறைய அண்டங்கள், இங்க கோல்டன் பால்ஸ் மாதிரி நிறைய கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, இந்த கோல்டன் பால்ஸ் எல்லாமே ஒவ்வொரு அண்டங்களை குறிக்கிறது. அது எங்கே இருந்து வருகிறது? இவருடைய அந்த சின்ன சின்ன மயிர்கண்களின் இருந்து நிறைய இந்த அண்டங்கள் வருகிறது. சோ இந்த அண்டங்களுக்கு உள்ள இந்த அண்டங்களை வந்து ஒரு கிராஸ் செக்ஷன், ஒரு ஃப்ரெண்டா கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாருங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்மளுக்கு தெரிகிறது. இதுல என்ன இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு விஷ்ணு படுத்துட்டு இருக்கிறாரு. இங்க வந்து இவங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் இருக்கிறாரு. அனந்த சயனன் என்ற படுக்கையும் இருக்கிறது. இவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டா கர்ப்ப உதக சாயி, கர்ப்போதக சாயி அப்படின்னு பேரு. சோ இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா இவருடைய நாவியிலிருந்து ஒரு தாமரை தண்டு கிளம்புகிறது. அதனாலதான் வந்து இங்க கடைசியில எண்ட் ஆகிறது எங்க அப்படின்னா பிரம்மா. சோ பிரம்மாவை, இவர் வந்து பிரம்மாவை முதலில் படைத்திருக்கிறார். சோ இங்க என்ன இப்படி லைனா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 உலகங்கள் தெரிகிறது. கீழே 7 உலகங்கள், மேல 7 உலகங்கள் தெரிகிறது. சோ இந்த 14 உலகங்களையும் இவர் வந்து படைத்து இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இது உலகங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நீங்க வந்து ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த 7 உலகங்கள், கீழே இருக்கிற 7 உலகங்கள் வந்து பாதாள உலகங்கள். சோ அந்த தபோலோகம் அந்த மாதிரி சொல்றோம் பாத்தீங்களா,
அதல விதல சுதல அந்த மாதிரி சொல்ற அந்த பாதாள லோகங்கள் 7 உலகங்கள். மேல இருக்கிறது வந்து சத்தியோலகம், ஜனலோகம், அந்த மாதிரி 7 உலகங்கள். இங்க நடுவுல இருக்கிற உலகம் வந்து பூலோகம். இந்த பூலோகத்துல ஒரே ஒரு பிளானட் தான் பூமி. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயும் ஒரு கர்ப்போதக சாயுவும் 14 உலகங்களும் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் இருக்கு. இப்பதான் நம்மளுக்கு தெரியுது பகவான் எவ்வளவு பெரிய என்ன சொல்றது, அவர் என்னன்னு சொல்ல முடியாது. ஆர்கிடெக்டா இல்ல டாக்டரா, எல்லாமே அவர் தான் இருக்கிறார். இவ்வளவு பெரிய உலகங்களை படைத்து விட்டு ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறார். இப்போ நம்ம மனித பிறவி அப்படிங்கிறது எவ்வளவு கடுகை விட சின்னதா நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நாம் தான் எல்லாத்துக்கும் கர்த்தா, நான் தான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம். சோ அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இன்னொரு சாயி இருக்கிறார். அவர் யாரு அப்படின்னா, அவர் வந்து சீரோதக சாயி. அந்த பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறார். நம்ம மனசுல இருக்கிறவரும் பரமாத்மாவாக இருக்கிறவரும் வந்து அந்த சீரோதக சாயி தான். இங்க வந்து மகாலட்சுமி தாயார் இங்க இருக்கிறாங்க. இங்க வந்து பகவான் லார்ட் சிவா இருக்கிறாரு. இங்க வந்து துர்கா தேவி இருக்கிறாங்க. சோ இதுதான் வந்து கோலோக பிருந்தாவனமும் இந்த இந்த நம்மளுடைய உலகத்தினுடைய அந்த இதுவும். அப்ப இங்க என்ன கொடுத்திருக்காங்க, இந்த உலகம் எதால் ஆக்கப்பட்டிருக்கிறதுன்னா அந்த பஞ்ச பூதங்களாலும் அந்த 8 நானே என்னுடைய பிரிந்த சக்திகள் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அந்த பிரிந்த சக்திகள் என்னென்ன, ஐம்பூதங்கள் 5, அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8மே வந்து இங்க லேயரா இருக்கு. நீங்க ஜூம் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. இதுக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா மகதத்துவம் அப்படின்னு பேரு இந்த பூலோகத்திற்கு. சோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதுல கேள்வி இருந்தா நீங்க வந்து கொஸ்டின் செஷன்ல நீங்க கேட்கலாம். இது வந்து கிருஷ்ணருடைய லீலைகளை விளக்குகின்ற அந்த பிக்சர்ஸ். அவங்க அம்மா கிட்ட இருந்து அடி வாங்காம எப்படி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறாரு, எப்படி பானையில இருந்து வெண்ணெய் எடுக்கிறாரு, அதை எடுக்கிறதெல்லாம் குரங்குக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாரு இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ அவருடைய லீலைகளை சொல்லுகின்ற பிக்சர்ஸ் இது. சோ இப்ப வந்து இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முகுந்த மாலா. யாரு சொன்னது? குலசேகர ஆழ்வார் பாடியது. அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ண வதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்யைவ மே விசது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டா வரோதன விதௌ ஸ்மரணம் புதஸ்தே அப்படிங்கிறாரு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மரணம் ஏற்படுகின்ற சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாரு. சோ இது வந்து முகுந்த மாலால ஒரு ஸ்தோத்திரம். சோ அதனால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு இன்னொரு ஆழ்வார் கூட பாடுவாரு. அப்ப வந்து என்னால சொல்ல முடியாத பகவானே, அதனால நான் இப்போதே சொல்லறேன் அப்படின்னு இன்னொரு ஆழ்வார் சொன்னாரு. இவர் என்ன சொல்றாரு, என்னை இப்போதே ஏத்துக்கோ, எனக்கு பின்னாடி உன்னோட பேரையெல்லாம் சொல்ல முடியாது, உன்னுடைய நாமங்களை என்னால் உச்சரிக்க முடியாது, என்னுடைய நெஞ்சை நெருக்கும், குரலை ஒடுக்கும், மனதை தடுமாறச் செய்துவிடும் மரணம். அதனால உன்னை வந்து நான் இப்ப நல்லா இருக்கும் போதே உன் பேரை சொல்றேன், நீ வந்து என்னை இப்பவே எடுத்துக்கோ, உன்னுடைய தாமரை பாதம் ஆகிய அந்த தாமரை பாதம் அந்த தண்டுக்குள்ள என்ன ஒரு தூசியா வச்சுக்கோ அப்படின்னு கேட்கிறாரு குலசேகர ஆழ்வார். சோ இதனுடைய தலைப்புகள் என்னன்னு பார்க்கலாம். அர்ஜுனனின் 8 கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கேள்வியே பிரம்மம்னா என்ன அப்படிங்கிறது. அப்புறம் இறக்கிற நேரத்துல வந்து எப்படி அவரை வந்து நினைவில் கொள்வது, யோக மிஸ்ரா பக்தினா என்ன அப்படின்னு பார்த்தோம். தூய பக்தியினால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் எப்படி அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பொருள் உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் உச்சநிலை என்ன, கோலோக விருந்தாவனத்தை அடைதல் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த சாப்டர்ல பார்த்திருக்கோம். சோ இதை ஸ்டாப் ஷேர் பண்றேன். மாதாஜி வந்து உங்களுக்கு அந்த அஜாமிலனுடைய ஸ்டோரியை வந்து சொல்லுவாங்க இப்போ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டிவோட்டீஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம்.
இன்னைக்கு வந்து அஜாமளனை பத்தி அந்த கதையை சொல்ல போறேன். அஜாமளன் வந்து ஒரு பிராமண சம்பிரதாயத்துல படிச்சு வளர்ந்தவர் தான். அவர் வந்து கன்யாகுப்ஜின்ற ஒரு ஊர்ல பிறந்தார். அவருக்கு ஒரு அழகான மனைவி இருந்தா. அவர் வந்து நல்ல கடவுள் பக்தியில உள்ளவராகத்தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அவருடைய ஹோமத்துக்கு வேண்டிய சாமக்கிரியங்கள் எல்லாம் சேகரிக்கிறதுக்கு வேண்டி காட்டுக்கு போனபோது அங்க ஒரு யாரோ ஒருவரும் ஒரு விலை மாதுவும் இருப்பதை பார்த்துட்டு அவர் மனசு வந்து சஞ்சலம் அடைஞ்சிடுறது. சஞ்சலம் அடைஞ்சிட்டு அந்த விலை மாது மேல அவளுடைய அழகுல மயங்கி அவளையே மணந்து கொண்டு தன்னுடைய மனைவியையும் அந்த பிராமண அந்த குணங்களை எல்லாத்தையுமே அவர் வந்து மறந்து அப்படியே அவ பின்னாடியே போயிடுறார். அப்படி இருக்கும்போது அந்த புது மனைவிய மனைவிக்கு ஒரு 10 குழந்தைகள் பிறந்தது. அப்போ அவளுக்கு அவளை பராமரிக்கிறதுக்கு வேண்டி அவர் செய்யாததே இல்லை. கொள்ளை, சூதாடுறது, ஏமாத்துறது, எல்லாத்தையுமே அவர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்படியா அந்த மாதிரியாக்கும் அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தை அவர் வந்து நடத்திட்டு 88 ஆண்டுகளை கழிச்சுட்டார். அவருக்கு அந்த 10 குழந்தையில வந்து ஒரு கடைசி பையன் பேரு நாராயணன். அந்த குழந்தைய மழல பேச்சு, அவருடைய அந்த அழகு, அது மேல இருக்கிற ரொம்ப அதீதமான பிரியத்தினால எப்பவுமே நாராயணா இங்க வா, நாராயணா சாப்பிடு, நாராயணா நீ இது பண்ணியா, நாராயணா அப்படின்னுட்டு ரொம்ப அவன் பேரையே நாராயணா நாராயணான்னுட்டு உச்சரிச்சுட்டே இருப்பார். அப்போ அவர் செஞ்ச அந்த கொஞ்சம் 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 இருந்த அந்த புண்ணியங்கள், ஏன்னா அவர் கடவுள் பக்தியில தான் இருந்தார் முன்னாடி. அதனால அந்த புண்ணியத்தினாலேயோ என்னவோ அவர் வந்து அவருடைய கடைசி காலத்துல வந்து அந்த யமகிங்கர்கள்லாம் பக்கத்துல வந்து நிக்கிறது அவர் கண்ணுக்கு தெரியறது. அப்போ அந்த அந்த பயத்தினாலேயோ என்னத்திலயோ தெரியல, அவர் வந்து தன்னுடைய பையனை நாராயணா நாராயணான்னுட்டு கூப்பிடுறாரு. அப்போ அந்த அந்த கூப்பிடுறத கூட நன்ன மனசு உருகியாக்கும் கூப்பிடுறார். கடவுளை கூப்பிடுற மாதிரியே அவர் வந்து கூப்பிட்டதுனால அந்த விஷ்ணு தூதர்கள் எல்லாம் வந்துடுறா. அப்போ அவ வந்து அந்த அஜாமளனோட உயிரை வந்து எடுக்கிறதுக்கு தடுக்கிறா யமகிங்கர்களை. அப்போ அவளுக்குள்ள ஒரு வாக்குவாதமே நடந்துடுறது. இல்ல அது எப்படி, அவ இத்தனை நாளா கெட்டது இல்லையா செஞ்சான், அப்ப அப்படி இப்படின்னுட்டு அவளுடைய இத சொல்றதும். அப்போ இல்ல கடைசி நிமிஷத்துல மகாவிஷ்ணுவோடைய பேரு நாராயணான்னுட்டு உச்சரிச்சதுனால அவனுக்கு அந்த செஞ்ச பாவம் எல்லாம் போயிடுறதுன்னுட்டு இவா சொல்றதும், அந்த இதெல்லாம் அவர் கண்ணுல அது படுறது. அப்போ அவ பேசுறதெல்லாம் கேட்கறது. அப்போ நம்ம தான் செஞ்ச தப்பெல்லாம் அந்த சமயத்துல அவர் உணர்ந்துடுற. நம்ம இப்படி எல்லாம் தப்பு பண்ணிட்டோமே, நம்ம ஒரு கடைசி நிமிஷத்துல அந்த நாராயணான்னு சொன்னதுனால நமக்கு இப்படி ஒரு புண்ணியம் வருதா அப்படின்னுட்டு அவர் அந்த இதெல்லாம் ரியலைஸ் பண்ற. அப்போ அவருடைய உயிரை எடுக்க விடாம அந்த விஷ்ணு தூதர்கள்லாம் தடுத்து விடுறதுனால அவருக்கு கொஞ்சம் கூட அவருடைய ஆயுசு நீட்டி கிடைக்கிறது. அப்போ அந்த இத வந்து தான் நல்ல முறை